சரவண பவோ ஓம் சரவண பவோ ஓம் நரையொடுப்பற்கழன்று தோல்வற்றி நடையரமேத்தனொண்டு காலைது நயனமிருட்டினின் கோலோன்று நடை தோய நரையொடுப்பற்கழன்று தோல்வற்றி நடையரமேத்தனொண்டு காலைது நயனமிருட்டினின் கோலோன்று நடை தோய நழுவும் விடக்கை ஒன்று போலைது நமதனமேத வந்த வாழ்வுற்று நடலைப்படுத்தும் இந்த மாய நகையதே நழுவும் விடக்கை ஒன்று போல் வைத்து நமதனமேத்த வந்த வாழ்வுற்று நடலைப்படுத்தும் இந்த மாயத்தை நகையதே பிறையொடு பற்றி பண்டு பாடுற மிருகமதமப்பி வந்த ஓதிகும் இளிருமையை செறிந்த வேல் கட்கும் வினையோடு பிறையொடு பற்றி வந்து பாடுற மிருகமதமப்பி வந்த ஓதிக்கு இளிருமையை செறிந்த வேல் கட்கும் வினையோடு மிருகரின் நீட்டு நின்ற மாதர்க்கும் இடைப்படு சித்தமொன்று வேமூன்றும் விழுமிய பதங்கள் பாடற்கு விண்ணப்பாதோ முருகா மிருகவி நீட்டு நின்ற மாதர்க்கும் இடைப்படு சித்தமொன்று வேணூற்றும் இழுமிய பதங்கள் பாடற்கு விண்ணவாதோ உரையொடு சொத்தெறிந்த மூவர்க்கும் ஒளி பெற பதங்கள் போதித்தும் ஒரு புடை பச்சை நங்கையோடு உலகோடே ஒரு பலி பிச்சை கொண்டு போயோட்டும் உவரி விடத்தை கொண்டு சாயிரும் உலவிய முப்புறங்கள் வேவேதும் புறநாகம் கட்டி அந்த வைத்தும் அபிஷடை வைத்த கங்கையோட அழகு திருத்தியும் மேல் வைத்தும் அறவோடே அறிகொடு நோக்கி தும்பை மேல் வைத்த அறிகயன் நித்தம் வந்து போதிக்கும் அரணிமலர்க்கு நன்றி போதித்த பெருமாளே முருகா விதிகவி நீட்டு நின்ற மாதர்க்கும் இடைப்படு சித்தம்
பாடல் எண் 1296. நரையொடு பற்கழன்று. பொது திருப்புகள். நரையொடு பற்கழன்று தோல் வற்றி. நரையொடு பல்கழன்று தோல் வற்றி. தலைமயிர் நரைத்து பற்கள் கழன்று விழ சருமம் காய்ந்து போய், நடை அற மெத்த நொந்து கால் எய்த்து. நடக்கும் திறன் அழிந்து மிகவும் துன்புற்று கால் மெலிந்து போக, நயனம் இருட்டி நின்று கோல் உற்று நடை தோயா. கண்கள் இருண்டு விளங்க ஊன்றுகோல் உதவியால் நடக்க, நழுவும் விடக்கை ஒன்று போல் வைத்து. கடைசியிலே இறந்துபடும் இந்த மாமிச உடலை ஒரு பொருளாக கருதி, நமது என மெத்த வந்த வாழ்வு உற்று, நாம் சேர்த்த செல்வம் இது என கர்வித்து சீரும் சிறப்புமாய் வாழ்ந்து, நடலைப்படுத்தும் இந்த மாயத்தை நகையாதே. இறுதியிலே துன்பத்தையே உண்டாக்கும் இந்த மாய வாழ்க்கையை சி என்று வெறுத்து சிரித்து விலக்காமல், நடலை என்றால் துன்பம், விரையொடு பற்றி வண்டு பாடு உற்ற. நல்ல வாசனையை நுகர்ந்து வண்டு இசைப்பாட, மிருகமதம் அப்பி வந்த ஓதிக்கும். கஸ்தூரி தோய்ந்துள்ள கூந்தலுக்கும், மிளிரும் மையை செறிந்த வேல் கட்கும், ஒளிவிடும் மை தீட்டிய வேலை ஒத்த கண்களுக்கும், வினையொடு மிகு கவின் இட்டு நின்ற மாதர்க்கும், கபட உள்ளத்தோடு அலங்காரம் செய்து கொண்டு நிற்கும் பெண்களுக்கும், இடைபடு சித்தம் ஒன்றுவேன் உற்று. இடையிலே உள்ளம் சேர்தலை உடைய நான் உன்மேல் அன்பு பூண்டு, உன் வீழ்மிய பொன் பதங்கள் பாடற்கு வினவாதோ. தேவரீருடைய சிறந்த அழகிய திருவடிகளை பாடி போற்றுவதற்கு என் உள்ளம் கருதாதோ. உரையொடு சொல் தெரிந்த சிவம் சக்தி பொருளும் சொல்லும் போன்றவர்கள் என்பதை உணர்ந்த அபிராமி அந்தாதியிலே, சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடியே என்பார். மூவருக்கும் ஒளி பெற நல் பதங்கள் போதித்தும், பிரம்மன் திருமால் ருத்திரன் மூவருக்கும் கீர்த்தி ஒளி பெற நல்ல பதவிகளை தந்து, அல்லது மூவர் முதலிகளான திருஞான சம்பந்தர் அப்பர் சுந்தரர் மூவருக்கும் ஞானம் உதிக்க சிறந்த ஐந்தெழுத்து பொருளை உபதேசித்து, ஒரு புடை பச்சை நங்கையோடு உற்றும். தமது ஒரு பாகத்திலே பச்சை பெருமாட்டி பார்வதியை வைத்துக் கொண்டும், உலகூடே ஒரு பலி பிச்சை கொண்டு போய் உற்றும். உலகெங்கும் பிக்ஷையை ஏற்றுக்கொண்டு சென்றும், உபரி விடத்தை உண்டு சாதித்தும், கடலில் எழுந்த விஷத்தை சாப்பிட்டு மற்ற தேவர்களுக்கு மேலான தன் பரத்தை நிலைநாட்டியும், உலவிய முப்புறங்கள் வேவித்தும், விண்ணில் பறக்கும் திறன் படைத்த திரிபுரங்களை எரிவித்தும், உர நாகம் அறையொடு கட்டி அந்தமாய் வைத்தும், பொருந்தும்படி பாம்பை இடுப்பில் அழகாக கட்டி அமைத்தும், அவிர்சடை வைத்த கங்கையோடு ஒக்க விளங்குகின்ற சடையின் மேல் வைத்துள்ள கங்கையுடன் ஜோடியாய் இருக்க, அழகு திரித்தி இந்து மேல் வைத்தும், அழகு பெற சந்திரனைச் சூடியும், மேலும் அறவோடே அருகோடு நொச்சி தும்பை மேல் வைத்த சர்ப்பம் அருகு நொச்சி தும்பையையும் மேல் சூடினவரும், அரி அயன் நித்தம் வந்து பூசிக்கும், தினமும் வந்து திருமாலாலும் பிரம்மனாலும் வழிபட பெற்றவருமான அற நிமலருக்கு நன்றி போதித்த பெருமாளே. பரிசுத்தமூர்த்தியாகிய சிவபெருமானுக்கு நன்மை பொருளான உபதேசத்தை கூறி அருளிய பெருமாளே, உன்மேல் அன்பு பூண்டு நான் தேவரீருடைய சிறந்த அழகிய திருவடிகளை பாடி போற்றுவதற்கு என் உள்ளம் கருதாதோ. ஓம் சரவண பவ. ஓம் சரவண